ஹாய் காய்ஸ், இன்னைக்கு டே 4 ஆஃப் 180 டேஸ் ரீபில்டிங் ரொட்டீன். நேற்று வீடியோவில் கையில எல்லாம் கொஞ்சம் அலர்ஜிக் மாதிரி இருக்குன்னு சொன்னல. நைட்டு ரொம்ப சிவியர் ஆயிடுச்சு. ஹோல் பாடி ரெட் ஆகி தடிச்சு ஒரு மாதிரி வீங்கிருச்சு. எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. சாட் ஜிபிடி போட்டால் என்னென்னமோ சொல்லிச்சா. அதுக்கப்புறம் சரி ஒன்றும் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு காலையில் ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லிட்டு காலையில் எந்திரிச்சோன்னே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டல் போயாச்சு. ரெகுலராக அந்த ஈஸியாரில் இருக்கிற அக்ஷயா இவங்கள்ட்ட தான் வந்து ஸ்கின் காட்டுவேன். ஸோ அவங்கள்ட்டே காட்டலாம்னு சொல்லிட்டு போனோம். ஸ்கின் இஷ்யூஸ்க்கு வந்துட்டு நார்மல் அலர்ஜிக் தான் 2 to 3 டேஸில் க்யூர் ஆகிடுன்னு சொன்னாங்க. பட் இந்த வாட் பார்த்துட்டு இது நான் நார்மல் கார்னு நினச்சேன். பட் இது வந்துட்டு ஹெச்பிவி வைரஸால் வருது. ஸோ இது ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லிட்டு க்யூர் பண்ணணும்னு சொன்னாங்க. எனக்கு ஆக்சுவலாக ஒரு லெக்ல தான் இருந்துச்சு. திடீர்னு எப்போ இன்னொரு லெக்கு வந்துச்சுன்னு நான் நோட்டீஸ் பண்ணல. பார்த்தா இப்போ 2 லெக்ஸ்லையும் இருந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு அதோட அப்பர் லேயர் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு க்ரீம் கொடுத்துருக்காங்க. அது ரெகுலராக யூஸ் பண்ணணும். ஒரு 3 சிட்டிங்ஸ் போனோம்னா சரியாயிடும். ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. பட் இருந்தாலும் அது கொஞ்சம் பெயின் இருந்துச்சு. அண்ட் அந்த அலர்ஜிக்காக ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுத்துருந்தாங்க. அது போட்டோன்னே நல்லாவே ரெடியூஸ் ஆயிடுச்சு. இது பெரிய பிரச்சனை நினச்சி போனோன்னா அது சின்னதாகிடுச்சு. சின்னதுன்னு நினச்சது பெருசாயிடுச்சு. ஸோ ஃபஸ்ட்டே ட்ரீட் பண்ணிக்கிறதுல கொஞ்சம் பெட்டர் தான் நான் நினைக்கிறேன்.